ஆர் யூடியூப் சேனல் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவலம் பீச் தான் வந்து நம்ம போயிட்டு செம்மையா ஃபன் பண்ண போறோம். பீச்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் சொல்றாங்க. ஸ்கூபா டைவிங், அதுக்கப்புறம் ஸ்பீட் போட் இது எல்லாமே இருக்கு. பட் அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட் ரூம் போக வேண்டியதாயிடுச்சு ஜாராக்காக. ஸோ ரெஸ்ட் ரூம் தேடிட்டு போறோம் போயிட்டே இருக்கோம். அவ்வளோ தூரம் இருந்துச்சு. பட் ஸ்டில் ஃபர்ஸ்ட்டே போயிட்டோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஆவது ஆகும் எல்லா ஆக்டிவிட்டீஸ்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால இத ஃபர்ஸ்ட்டு முடிச்சுட்டு போயிரலாம் இல்ல. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட் ரூம தேடி கண்டுபிடிச்சு போயிட்டு வந்தாச்சு. இந்த ஏரியா எல்லாமே பார்த்தீங்கன்னா, லீலா ரெசார்ட்டோட பிரைவேட் ஏரியா. ஸோ அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, பிரைவேட்டா சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்பவே பீச்சுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ரெசார்ட் இது. இங்கே வந்து பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து ஸ்கூபா டைவிங் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டுருக்காரு. நமக்கு வந்து ஸ்விம்மிங்லாம் தெரியாது. அதுவும் இல்லாமல் அந்த அளவுக்கு வந்துட்டு இன்னும் நம்ம தயாராகலை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து அந்த ஆக்டிவிட்டி பண்ணல. நம்ம ஸ்பீட் போட் மட்டும் தான் இன்றைக்கி போகிறோம். ஸ்பீட் போட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லிமிட்டடாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி டைமில் போனனால ரொம்பவே ரஷ் இல்லை. அங்கேயே சொல்லியிருந்தாங்க ஈவினிங் ஆக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே க்ரௌடாக இருக்கும். ஆஃப்டர்நூன் டைமில் வந்து நம்ம போகிறது ரொம்பவே நல்லது. கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து டீசல் ஃபில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த டீசல் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான். ஸோ அவங்க எடுத்துகிட்டு வராரு இல்லையா? ஸோ அதுதான் வந்து இந்த டேங்க். அந்த அளவுக்கு தான் வந்து டீசல் அவங்களால ஃபில் பண்ணிக்க முடியும். திரும்ப வந்து ஃபில் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஜாராக்கு தான் வந்து ரொம்பவே போட்டிங் போகணும்னு ஆசை. ஸோ இங்கே வீட்டு பக்கத்துலேயே ஒரு லேக் இருக்குது. அங்கே கூட வந்து போட்டிங் வந்து சில்ட்ரன்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஜாரா போகிற போட்டே ஸ்பீட் போட் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப குஷியாக இருக்குது. அது நேரத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஸ்பீட் போட் தான் வந்து இன்றைக்கி நம்ம போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 வேரியேஷன் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் போயிட்டு ஜஸ்ட் ஸ்பீட் போட்னா எப்படி அப்படிங்கிறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி ஒன்று. அண்ட் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா 30 மினிட்ஸ் வரைக்கும் போகலாம். அது வந்து உள்ளே இருக்க சின்ன ஏரியாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. 30 மினிட்ஸ் அதுதான் வந்து மேக்ஸிமம் டைம். ஸோ அந்த மாதிரி போயிட்டு வரலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி 30 மினிட்ஸ் அதுதான் வந்துட்டு எடுத்திருக்கோம். பட் வந்து போட் நான் சொன்ன மாதிரி லிமிட்டடாக இருந்துச்சு இல்லையா? ஸோ கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஜாரா இந்த லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அண்ட் நம்மளோட போட் வந்துருச்சு. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். தமிழ் அண்ணா ஏறனதுமே ஃபர்ஸ்ட் திங் நான் நினச்சது பேசாமல் அந்த 5 மினிட்ஸ் மட்டும் ஜஸ்ட் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிறது மட்டும் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏறி உட்காந்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனது இன்னும் அந்த பயம் வந்து அதிகமாகிடுச்சு. ஏன்னா ஃப்ரண்ட்டில் போகிற போட்டு தெரியுது, அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக தான் வந்து இந்த போட்டும் போயிட்டுருக்கு. அண்ட் டப் அப்படின்னு சொல்லி நம்மளை தூக்கி அடிச்சிட்ருக்கு. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் தான் வந்து இல்லை நம்ம 30 மினிட்ஸே போயிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதனால் 30 மினிட்ஸே போயிட்டு வந்துடலாம், கொஞ்சம் பயத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
பீமாப்பள்ளி எந்த பக்கம்? ஸோ அங்கே சில ஸ்பாட்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே வந்து கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணிவிட்டு இதுதான் அந்த ஸ்பாட்டு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது நிப்பாட்டினதே போட் வந்து இன்னும் நல்லா ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பயமாயிட்டு, அண்ணா நீங்கள் நிப்பாட்டவே வேணாம், என்னை வந்து அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுருங்க சேஃபாக, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. கொச்சின்னு அப்பா குழந்தை கொச்சியோட பேர் ஜாரா மன்ஹா. ரிட்டன் வந்து லேண்ட் ஆக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சது நான் வந்து கொஞ்சம் குஷி ஆகிட்டு கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் நான் தான் வந்து பார்த்திங்கன்னா பயந்து கத்திட்டு இருந்தேன். ஜாராலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பயப்படாமல் நான் கத்தும்போது மட்டும்தான் அவள் வந்து என் கூட சேர்ந்து கம்பெனிக்காக கத்திட்டு இருந்தா. அண்ணா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து சூப்பர் சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அண்ணா பேர் சலாவுதீன். அண்ணாக்கும் ஒரு பெரிய பெரிய தேங்க்ஸ், நம்மளை சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு. அவ்வளோ சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் கடலுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் போனதே இல்லை. ஸோ ரொம்ப சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஸோ மச். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you soon with more interesting vlogs. Bye bye.